வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன எத்தனை வருஷமா நின்றுட்டு இருக்குன்னு நீ நினைக்கிற? இது 2-3 வருஷம் விட்டுருவேன். வண்டியை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. எல்லாம் துருப்பு பிடிச்சிக்கிச்சா இல்லை என்ன? எல்லாம் பூச்சி போடு. லட்சுமி வந்து பக்கவா வண்டியை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு. வண்டி ஸ்டார்ட் ஆயிருமா லட்சுமா? ஹேண்டோல்ல சரி பார்க்கில் ஒயர் கடையில் பார்க்க போகிறோம். என்னமோ தட்டுறாப்புல. இப்போ லைட்டாக ஸ்பார்க் வருது பாருங்க. பெட்ரோல் வேணும். பெட்ரோல் வண்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெட்ரோல் டேங்க் காணுமே. டேங்க் இருக்கு. நல்லா குடி. எவ்வளோ டேங்க் திறந்து உள்ள முட்டை வருதான்னு போடுறா. இந்த மாதிரி உங்கள் வண்டி ரெடி பண்ணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் உங்கள் இடத்தையே வந்து ரெடி பண்ணி தருவோம். நீங்கள் அந்த ரெடி பண்ணுறதுக்கான அமௌண்ட்டு மட்டும் கொடுத்தா போதும். லட்சுமா வண்டி நல்லா போதா? வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு வண்டியை ஓட்டலாம். தரமாக ஓடும்.